ஏங்க இட்லி இல்லம்மா வேணாம்மா. குடல் குழம்பு இட்லி. அப்போ சரி சரி நான் சாப்பிட்டே போகிறேன். குடல் குழம்பு இட்லின்னா சாப்பிடாம மனுஷன் வீட்டை விட்டு காலி பண்ண மாட்டார். கிச்சனையே சுற்றி சுற்றி வருவாங்க. ஏன்னா அப்படி இருக்கும் இந்த குடல் குழம்பு. ஃபஸ்ட்டு சுடு தண்ணியில் ஒரு 2 நிமிஷம் வேக வச்சு எடுத்து நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி ஒரு 4லேருந்து 5 தடவை வாஷ் பண்ணி எடுத்து வச்சிடுங்க. ரத்தமும் வெயிட்டிங்கில் இருக்குது. குடல் ரத்த பொரியல் பண்ணுறதுக்கு நல்லெண்ணெயில் கொஞ்சமாக பட்டை, லவங்கம், சோம்பு, இடிச்ச இஞ்சி, பூண்டு, கருவேப்பிலை, இந்த குடல், மஞ்சத்தூள், மிளகாத்தூள், கொத்தமல்லி தூள், உப்பு போட்டு அப்படியே ஒரு 2 நிமிஷம் வேகட்டும். அதுக்குள்ளே பட்டை, லவங்கம், கொத்தமல்லி, சீரகம், சோம்பு, மிளகு, வரமிளகா, அரிசி போட்டு நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு அதே பேனில் இன்னும் கொஞ்சம் சின்ன வெங்காயம், இஞ்சி, பூண்டு, கருவேப்பிலை, தக்காளி, கொத்தமல்லி, மஞ்சத்தூள், மிளகாத்தூள் போட்டு தேங்காய் கை நிறைய ஆட் பண்ணி நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துருங்க. ரெண்டையும் நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அந்த சாந்து மாதிரி அரைச்சி எடுக்கணும் இந்த மாதிரி. ஸோ அதையும் அந்த குடலில் ஆட் பண்ணி தண்ணி ஊற்றி ஒரு 4லேருந்து 5 விசில் விட்டு எடுங்க. குடல் வேகலை அப்படின்னா இன்னொரு 4லேருந்து 5 விசில் விட்டு எடுங்க. அப்படியே சைட் பை சைடு இட்லி ஊற்றிடுங்க. நார்மல் தாளித்து கொட்டிட்டு சுட சுட 4 இட்லியோட குடல் குழம்பு வச்சு சாப்பிட்றப்போ அப்புறம் எங்கங்க வேலைக்கு போகிறது.